என்ன செய்தோம்? நம்மை தெரிந்து கொண்ட தேவனுக்கு நாம் என்ன செய்தாலும் அது ஈடாகாது. சற்றே சிந்திப்போம். இதுவரை நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று. அதை செய்தேன், இதை செய்தேன், செய்ய நினைத்தேன் என்று சொல்வதை விட, தேவன் விரும்புவதை நாம் செய்திருக்கிறோமா என்று நாம் நிதானித்து இருக்கிறோமா? நாம் விரும்புவதை அல்ல, அவர் விரும்புவதையே நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மனதில் வைப்போம், தேவன் விரும்புவதை செய்வோம் தேவனுக்காக. Work hard for God. God will make you arm of God. Amen.